அனைவருக்கும் வணக்கம். ஐ ஆம் டாக்டர் அன்புசெல்வம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கமர்ஷியல் கோட் ஃபார்மிங் வச்சோம்னா சிறந்த 10 கோட் பிரீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது வணிக ரீதியான ஆட்டுப்பண்ணை அமைப்பதற்கு சிறந்த ஆட்டினங்கள் என்னன்றதை பார்க்க போகிறோம். முதலாவது போயர் கோட், இரண்டாவது பார்பாரி கோட், மூன்றாவது மால்வா கோட், நான்காவது ஸ்ரியோனி கோட், 5 டெல்லிச்சேரி கோட், 6 பிளாக் பெங்கால் கோட், 7 ஜமுனபாரி கோட், 8 ஆஸ்னபாடி கோட், 9 சனம் கோட், 10 பீட்டில் கோட். இதெல்லாம் வச்சிங்கன்னா லாபகரமான ஆட்டுப்பண்ணை அமைக்க முடியும். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.